அஸ்ஸலாமு அலைக்கும். இனிய தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் யூடியூப் சகோதரி பேசுகிறேன். இப்ப நான் உங்களுக்கு பெப்பர் சிக்கன் வீட்டில் எளிய முறையில் எவ்வளவு ஈஸியா பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாங்கிறது உங்களுக்கு சொல்லி காட்ட போறேன். முதல்ல அடுப்புல வானலியை வச்சுட்டு ஒரு 3 கரண்டி அளவுக்கு எண்ணெயை ஊற்றணும். அதற்கு முன்னாடி நம்ம கறியை வாங்கி அதுல ஒரு இஞ்சி பூண்டு அரை ஸ்பூன் உப்பு போட்டு சரி கொஞ்சம் ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சா கறி சாப்பிட்டாவும் நல்லா உப்பு ஏறி இருக்கும். இதுல நீங்க எண்ணெயை ஊற்றின பிற்பாடு இதுக்கு பட்டை லவங்கம் அந்த வாசமும் இருக்கக்கூடாது, போடவும் கூடாது. முக்கியமாக அதற்கு மசாலாவே வெங்காயமும் தக்காளியும் தான். அந்த வெங்காயம் தக்காளியும் அதிகமா போட்டா அது செமி கிரேவி ஆயிடும். பெப்பர் சிக்கன் நல்லா பிரட்டின மாதிரி சுக்கா மாதிரி இருக்கணும். அப்பதான் புலாவ், பிரியாணி, தால்சோறு, ஜீரா ரைஸ் செய்வாங்க. அந்த மாதிரி நம்ம எந்த ரைஸா இருந்தாலும், அது லெமன் ரைஸா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே அது ரொம்ப ருசியா இருக்கும். முதல்ல ஒரு 2 வெங்காயம் மீடியம் போதும், அதை அரிஞ்சு நம்ம போட்டுக்கணும். அது கொஞ்சம் வதங்கட்டும். பட்டை லவங்க போட்டா நமக்கு எப்பவுமே செய்யற அதே வாசனை கிடைச்சிடும். இதுல கறி மசாலாவோ கரம் மசாலாவோ குறிப்பா நம்ம கலக்கவே கூடாது. இதற்கு தேவையான மசாலாவே 3 தான். தனியா தூள், பிளைன் தனியா அது 1 ஸ்பூன், மிளகுத்தூள் 2 ஸ்பூன், ஜீரகத்தூள் 1 ஸ்பூன். இதுல 1 ஸ்பூன் மிளகு போதும் சமைக்கும் போதும் 1 ஸ்பூன் மிளக கடைசியில் இறக்கும் போதும் போடணும். குறிப்பா அதை நினைச்சுக்கோங்க. அப்பதான் மனமும் ருசியும் தனியா தெரியும். இஞ்சி பூண்டு 1 ஸ்பூனும் 1 ஸ்பூன் உப்பு போட்டு ஏற்கனவே நம்ம கறியில பரட்டி வச்சிருக்கிறோம். இப்ப இந்த வெங்காயம் கொஞ்சம் அந்த சதசதப்பு அடங்குது பார்த்தீங்களா, அந்த டைம் போதும். இந்த சமயத்துல மீடியம் தக்காளி ஒரு 3 அரிஞ்சி இதோட போடணும். மீடியமா, ஏன்னா இந்த கறியோட வெங்காயம் தக்காளி கிரேவி திரண்டு ஒட்டின மாதிரி தான் இருக்கணும், தனியா இருக்கக்கூடாது. அப்பதான் ருசியே. ஏன்னா இது செமி கிரேவி கிடையாது, கிரேவியும் கிடையாது. நம்ம சுக்கா மாதிரி ரொம்ப ட்ரையா இல்லாம அந்த கிரேவி கறியில ஒட்டிட்டு இருந்தோம்னா அந்த கறியோட சாப்பிடும்போது ருசியா இருக்கும். இப்ப தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்குது. தக்காளி வதங்க எப்படியும் ஒரு 5 நிமிஷம் ஆகும். இல்லை நீங்க சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் மூடி கூட வைக்கலாம். இப்ப திரும்ப சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் மூடி வைப்போம். இப்போ 5 நிமிடம் ஆயிருக்கும். இப்ப வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு வதங்கிட்டுன்னு பார்க்கலாம். ஓரளவு வதங்கிடுச்சு. ஏன்னா கறியும் போட்டு நம்ம வதக்கிறது வேக வைக்கிறதுனால இந்த அளவுக்கு போதும். இப்பொழுது நம்ம என்ன பண்றோம், 1 ஸ்பூன் ஜீரகத்தூள், 1 ஸ்பூன் மிளகுத்தூள் நான் சொன்னேன். இன்னொரு 1 ஸ்பூன் மிளகுத்தூள் நம்ம கடைசியா இறக்கும் போது போடுவோம். இதுல மஞ்சள் தூளோ மிளகாய் தூளோ போடக்கூடாது. நல்லா வதக்கிக்கிறோம். ஜீரகத்தூள் மிளகுத்தூள் போட்டு இந்த எண்ணெயில எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் ஆகும். இப்போ ஒரு 1.5 ஸ்பூன் தனியாத்தூள் போடுறோம். இப்போ அதை வதக்கின பிற்பாடு இந்த சமயத்துல இஞ்சி பூண்டு உப்பு போட்டு சேர்த்து வச்ச இந்த சிக்கனை இதுல போடணும். ஏற்கனவே உப்பு போட்டுக்கிறதுனால பார்த்துட்டு தேவைப்பட்ட உப்பு போட்டுக்கலாம். அதனாலதான் நம்ம மசாலால உப்பு போடல. இப்ப இதை வதக்கிடணும். இதை கொஞ்சம் எண்ணெயில கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு கொஞ்ச நேரம் வதக்கிட்டு
1/2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். ஏன்னா சிக்கன்லயே ஏற்கனவே தண்ணி விடும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இதை கொஞ்சம் நேரம் இப்படி சிம்ல நல்லா வதக்கிட்டு கரண்டியில ஒட்டினதெல்லாம் தட்டிட்டு இதை ஒரு சிம்லயே ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வேக வைக்கணும். இதுக்கு வந்து குக்கர் தேவையில்லை. பத்து நிமிஷம் ஆச்சு. இப்ப எந்த கண்டிஷன்ல இருக்குன்னு பார்ப்போம். சிம்லயே வச்சாதான் அந்த எண்ணெய் வெளியே வரும், கறி மெதுவாக வேகும். ஏன்னா கறி நம்ம ஏற்கனவே 2 மணி நேரம் இஞ்சி பூண்டு ஊற வச்சதுனால சாஃப்டா ஏற்கனவே இருக்கும். இப்போ இறக்குற நேரம் மிளகுத்தூள் சொன்ன மாதிரி கடைசியா 1 ஸ்பூன் மிளகுத்தூள், அது பிளேவருக்காக போட்டுட்டு லேசா அப்படி கிளற வேண்டியது. ஏன்னா வெந்த கறி கலண்டணும் சமையல், அதுக்காக லேசா அப்படி கிளறி ஒரு சில நிமிடம் மட்டும் கிச்சன் அடுப்புல வைக்க வேண்டியது. இப்ப பாருங்க கறியும் மசாலாவும் ஒட்டிட்டு இருக்கு. நம்ம எடுத்து வைக்கும் போது மசாலாவோட வச்சா சாப்பாட்டுக்கு தொட்டுக்கும் போது சொல்லுன்னு ருசியா இருக்கு, கறியும் ருசியா இருக்கும். பாருங்க இறக்க வேண்டிய பதம் வந்துருச்சு. அவ்வளவுதான். இப்போ நம்ம சர்விங் பவுல்ல எடுத்து இத ஒரு முறை செஞ்சு பாருங்க. இன்கிரீடியன்ஸ் ரொம்ப கம்மி, பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை நீங்க செஞ்சு பார்த்து இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நீங்க எனக்கு கமெண்ட்ல சொல்லணும். எனக்கு வந்து உங்களோட ஃபீட்பேக் தான் என்னுடைய முன்னேற்றத்திற்கு முக்கியமா இருக்கும், அவசியமா இருக்கு. அது பிடிச்ச பிற்பாடு ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் இதெல்லாம் அது உங்களோட விருப்பம். எனக்கு முதல் உங்களோட ஃபீட்பேக் எப்படி இருக்குன்னு நீங்க சொல்லுங்க. நல்லா இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க. இப்படிக்கு குயின் ஃபிஷஸ் உங்களுடைய அன்பு சகோதரி.